விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. என்ன டிராக்டர்னா HMT 3522. இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 40 HP வரும். இந்த டிராக்டர் ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 300 மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்குங்க. ரொம்ப குறைவான மணி நேரம் ஓடிய வண்டி. இன்ஜின்லாம் வந்து குட் கண்டிஷனில் இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு ஓனர் டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக்குங்க. வண்டி டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், 4 டயரும் சேர்த்து ஒரு 50% கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு புக்கு, இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா PTO ஓடாத வண்டிங்க. PTO சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இம்ப்ளிமெண்ட்ஸும் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே கிடையாதான். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாங்க வண்டி இருக்குது. இந்த வண்டி எதுக்கெல்லாம் பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ரொட்டவேட்டர், ட்ராலி இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ண உதவுவோம். ஃபைனலாக இந்த டிராக்டருக்கு என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னா 3,20,000 சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸான ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.